Hello friends, நான் சொன்ன அந்த வீடியோ எடிட்டிங் ஆப்போட பேர் ஆலிவ். இது ஒரு ஃப்ரீ ஓப்பன் சோர்ஸ் வீடியோ எடிட்டிங் சாஃப்ட்வேர். இதை நம்ம டைரெக்டாக கூகுள்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாஃப்ட்வேரை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ சர்ச் பாரில் ஆலிவ் வீடியோ எடிட்டர்னு சர்ச் பண்ணலாம். OLIVE ஆலிவ் வீடியோ எடிட்டர் சர்ச் பண்ணது கிளிக் பண்ணிட்டேன். இதை கிளிக் பண்ணுங்கள். இல்லைன்னா இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே பார்த்துக்கோங்க. அதோட ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்குது. நான் இப்போ டவுன்லோட் கொடுக்க போகிறேன். விண்டோஸ் யூசர்ஸுக்கு இருக்குது, மேக் யூசர்ஸ்க்கும் இருக்குது, லிங்கின் யூசர்ஸ்க்கும் இருக்குது. நம்ம இப்போ விண்டோஸ் கொடுத்துக்கலாம். இதில் இன்ஸ்டாலரும் இருக்குது, போர்ட்டபிளும் இருக்குது. நம்மளுக்கு எது விருப்பமோ அதை எடுத்துக்கலாம். பெட்டர் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறது தான் நல்லது. ஸோ நான் வந்து இன்ஸ்டாலர் 64 பைட்டில் கொடுக்க போகிறேன். கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட சாஃப்ட்வேர் வந்து டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும் டவுன்லோட் ஆகுறது. இப்போ டவுன்லோட் ஆகிடுச்சு. டவுன்லோட் ஆன அது சாஃப்ட்வேரை உங்கள் சிபியூவில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ண உடனே இன்ஸ்டால் பண்ணிட்டுக்காரமாக உங்களோட சாஃப்ட்வேரோட ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். ஓகே கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்பேஸில் தான் நம்ம எல்லா வீடியோஸும் இம்போர்ட் பண்ணி எடிட் பண்ணி எல்லாம் பண்ண போகிறோம். இதில் இருக்கிற டூல்ஸ்லாம் என்னென்னு ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ எடிட் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கிளியாரிட்டிக்கோசம். இப்படி தான் நம்ம ஹோம் பேஜ் இருக்குது. அடுத்த வீடியோவில் நம்ம எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா